எனக்கும் உன்னை பிடிக்கும். பட் நீ இப்படிலாம் சொல்ல மாட்டியே. ஃப்ரெண்டா லவ் கைண்ட் ஆஃப் அஃபெக்ஷன் சொல்ற கரெக்டா? கொஞ்ச நாள் பழகி செட் ஆகலன்னா அப்படியே கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஒவ்வொரு வாட்டியும் நீ என்னை பார்க்கும்போது எவ்வளவு லவ் பண்றேன்னு தெரியாம போச்சு. உனக்கென நான் எனக்கென நீ உயிர் கரையும் நொடி இதுதான். உனக்கென நான் எனக்கென நீ உயிர் கரையும் நொடி இதுதான். ஆகாய